23,758 கோடி செலவு பண்ணி ஐபிஎல் வந்து ஃப்ரீயாக பாருங்கள் அப்படின்னு சொன்னார் நம்ம அம்பானி. ஜியோ சினிமா வந்து நிறைய பேர்த்துக்கு எப்படி கொண்டு வந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தோனியை வச்சு கிட்டத்தட்ட பெரிய பெரிய ஓடிடிபி பிளாட்ஃபார்ம் வந்து அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ், ஹாட்ஸ்டார் இந்த பிளாட்ஃபார்மெல்லாம் வந்து முடிச்சு கட்ட பிளான் போட்டது. அவரோட பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி, இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேண்டி கிரஷ் கேம்லேருந்து வந்தது. அது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். அவரோட பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்கள் லைஃபுக்கும் ஏதோ ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவர் எப்படிலாம் வந்து ஐபிஎல் வந்து எப்படி கொண்டு வந்திருக்காரு, அவரோட ரெவன்யூ எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறாரு, எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அம்பானி இவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து செப்டம்பர் 1 வந்து 2016 வந்து ஜியோ சிம் வந்து கொண்டு வராரு. அதே மாதிரி வந்து செப்டம்பர் 5 வந்து 2016 வந்து ஜியோ சினிமா அந்த ஓடிடி பிளாட்ஃபார்மும் வந்து கொண்டு வராரு. ஓகேவா, இவர் வந்து மற்ற ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் பார்க்குறாரு. பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வந்து நெட்ஃப்ளிக்ஸாக இருக்கட்டும், நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்திங்கன்னா வந்து 20% மக்களை வந்து கவர்ந்துருச்சு. நிறைய பேர் 20% வந்து பார்க்குறாங்க. அதே மாதிரி வந்து அமேசான் பிரைமும் வந்து 20% வந்து பார்க்குறாங்க. ஹாட்ஸ்டார் வந்து ஒரு 17% பார்க்குறாங்க. ஆனால் வந்து ஜியோ சினிமா வந்து பார்க்கும்போது பார்த்தா 7% தான் வந்து மக்கள் வந்து பார்க்குறாங்க. இது எப்படியாச்சும் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம அம்பானி வந்து யோசிக்கிறாரு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் வந்து ஒரு கேம் விளையாடுறாரு. ஓகேவா, கேண்டி கிரஷ் வந்து கேம் விளையாடுறாரு. அப்போ வந்து பார்த்தா வந்து முதல்ல வந்து கேமெல்லாம் கேண்டி கிரஷ் ஆகும்போது ஃப்ரெண்டுகிட்ட வந்து லைஃப் கேட்போம். ஓகேவா, நம்ம இப்போ எதோ செத்துட்டோம்னா வந்து ஃப்ரெண்டு ரெக்வஸ்ட் கொடுத்தோம்னா வந்து அவங்க வந்து லைஃப் கொடுக்குற மாதிரி அக்செப்ட் பண்ணுற மாதிரி அப்படி இருக்கும். இப்போ வந்து எப்படின்னா வந்து கேண்டி கிரஷ் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இப்போ வந்து உங்களுக்கு லைஃப் என்னென்னா நீங்கள் வந்து ஆடு பார்க்கணும். ஓகேவா, இப்போ ஒரு ஆடு பார்த்தீங்கன்னா வந்து லைஃப் கொடுக்குற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து அந்த கேம் வந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி இப்படி தான் இருக்குது. இது வந்து அவரே வந்து நான் ஒரு பிஸ்னஸ் மேனு, என்னையே வந்து ஆடு பார்க்க வச்சு என்னையே வந்து இந்த கேமில் வந்து இவ்வளோ நேரம் வந்து ஈடுபாடு வைக்கிறீங்களே அப்படின்ட்டு அவருக்கு அப்போ தான் வந்து தோணுது. சரி, ஓகே, நம்மளும் இதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை பயன் பண்ணி நம்மளும் வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து இவர் ஒரு பிளான் பண்ணுறாரு. ஓகேவா, நம்ம அம்பானி வந்து ஒரு பிளான் பண்ணுறாரு. அதனாலே வந்து என்ன சொல்கிறது, இப்போ பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சுக்கும், கத்தாரில் வந்து ஃபுட்பால் மேட்ச் வேர்ல்டு கப் இது வச்சுருப்பாங்க, FIA. அந்த வேர்ல்டு கப்பை வந்து வைக்கும்போது கூட ஜியோ சினிமா தான் வந்து அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணிச்சு. ஓகேவா, அந்த ஆப்பில் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க தான் வந்து கிட்டத்தட்ட 450 கோடி போட்டு அந்த வேர்ல்டு கப் இதை வந்து வாங்கினாங்க. அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 18 லாங்குவேஜ் பக்கமாக வந்து எல்லா இதுலேயுமே வந்து கமெண்ட்ரி பண்ணி எல்லா இதுக்குமே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்தில் ஒரு 10 கோடி டவுன்லோடு வந்தது. நம்ம ஜியோ சினிமா வந்து 10 கோடி பேர் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க ப்ளே ஸ்டோரில். இதெல்லாம் பார்க்கும்போதே மற்ற ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்தோன்னே மிரண்டுட்டாங்க. என்னடா அது 2 மாதத்தில் வந்து இவ்வளோ டவுன்லோட் கொண்டு வந்துட்டாங்களே, நம்மளாம் வந்து இன்னும் கொஞ்சம் எவ்வளோ நாள் ஆகும். ஏன்னா மற்ற பிளாட்ஃபார்ம்லாம் பார்த்திங்கன்னா வந்து சப்ஸ்கிரிப்ஷன் அந்த மாதிரிலாம் வச்சு இது இதில் வந்து அந்த மாதிரி பெருசாக எதுவும் இல்லை. அப்படின்போது பார்த்தோன்னே 10 கோடி டவுன்லோட் வந்துருச்சு, எப்பட்றா அப்படின்னு எல்லாருமே வந்து மிரண்டுட்டாங்க. மற்ற ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் எல்லாமே மிரண்டுட்டாங்க. இவர் என்ன பண்ணார்னா, சரி 450 கோடி போட்டு இந்த வேர்ல்டு கப் இது வாங்கியிருக்கிறாரு, சரி இதிலேருந்து வந்து ரெவன்யூ எடுத்தாகணும். ஓகேவா, அதனால் வந்து 300 கோடி வந்து ஆட்லேயே வந்து இன்கம் எடுக்கிறாரு. ஓகேவா, நம்ம அம்பானி வந்து 300 கோடி வந்து அந்த என்ன சொல்கிறது ஆட்லேயே வந்து இன்கம் எடுக்கிறாரு. அது வந்து ஒரு நல்ல பெரிய பெரிய ஆடு அவங்ககிட்ட எல்லாத்தையும் கொடுத்து அதே மாதிரி வந்து ஆடு ரெவன்யூ எடுக்கிறாரு. இன்னும் வந்து 150 கோடி இருக்குது இன்னும். ஏன்னா அவர் போட்டது வந்து 450 கோடி, அதில் 300 கோடி வந்து ஆடில் வந்து எடுத்துட்டாரு. இன்னும் ஒரு 150 கோடி இருக்குது. அது எப்படி எடுத்தார் அப்படின்னா அது வந்து பின்ன நான் சொல்கிறேன் எப்படின்னு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து ஃபுட்பாலும் இதே மாதிரி பண்ணி முடிச்சிட்டாரு. ஓகேவா, சரி அடுத்தது வந்து ஏதோ பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து அதில் 300 கோடி தான் இது இன்கம் எடுத்தோம், இன்னும் கொஞ்சம் இது வேணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாருனா, நம்ம ஐபிஎல் அப்போ தான் வருது. ஓகேவா, அந்த 5 வருஷம் அக்ரிமெண்ட் வந்து இது முடியுது. ஓகேவா, ஹாட்ஸ்டார் இதெல்லாம் இது முடியறதுனால சரி அடுத்த 5 வருஷத்துக்கு வந்து ஐபிஎல் வந்து ஏலம் போகுது. இப்போ என்ன பண்ணுறது, இதை வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு பார்த்தாரு. அதே மாதிரி இவர் வந்து ஒரு சர்வே மாதிரி எடுத்தாங்க. ஓகேவா, கடந்த ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸாக வந்து ஐபிஎல் வந்து எதுக்கோசரம் வந்து மக்கள் எல்லாம் பார்க்குறாங்க, யாருக்கோசரம் வந்து பார்க்குறாங்க அப்படின்னு வந்து சர்வே எடுக்கும்போது நிறைய பேர் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நான் தோனிக்கோசரம் தான் வந்து ஐபிஎல் பார்க்குறோம். ஓகேவா, தோனிக்கோசரம் தான் நான் வந்து மேட்ச் எல்லாம் பார்க்குறோம் அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து இது பண்ணியிருந்தனால சரி ஓகே, இந்த ஐபிஎல்லோட வந்து தோனி வந்து ரிட்டையர் ஆக போகிறாரு. ஓகேவா, அதனால் வந்து நம்ம தோனி இருக்கும்போதே வந்து நம்ம இதை வந்து ரெவன்யூ வந்து எடுத்தாகணும் அப்படின்னு நிறைய டவுன்லோடும் கொண்டு வரணும், அதே மாதிரி சப்ஸ்கிரிப்ஷனும் கொண்டு வரணும் அப்படின்ட்டு நம்ம அம்பானி என்ன பிளான் பண்ணார்னா, சரி ஓகே இந்த ஐபிஎல்லோட வந்து தோனி போகிறனால இந்த ஐபிஎல் இது வந்து நம்ம வாங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு 23,758 கோடி செலவு பண்ணி இது என்ன சொல்கிறது இந்த ஐபிஎல் இது வாங்கிடுறாரு, ரைட்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிடுறாரு நம்ம அம்பானி. இதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரும்பாலும் பார்த்தா ரோஹிட்டு சொல்லுவாங்க, விராட் கோலியும் சொல்லுவாங்க. ஆனால் மெஜாரிட்டி ஓட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து தோனிக்கு தான் வந்தது. சரி அப்படின்ட்டு வந்து தோனியை வச்சே வந்து ஆட் எல்லாத்தையும் நடிக்க வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. தோனியும் அதே மாதிரி சச்சினுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து தோனிக்கு தான் அதிக ஃபேன்ஸ் வந்தனால என்ன சொல்கிறது, தோனி இந்த இயரோட ரிட்டைர்மெண்ட் ஆகிறனால எப்படியாச்சும் இந்த இதில் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் டவுன்லோடு நிறைய கொண்டு வந்துடணும், ஜியோ சினிமா வந்து கொண்டு வரணும். ஏன்னா வந்து இவங்களோட டார்கெட்டே வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தான். நெட்ஃப்ளிக்ஸ் எப்படி இப்போ வந்து என்ன சொல்கிறது
20% வந்து மக்கள் வந்து பார்க்குறாங்கன்னா அவங்களோட நம்ம வந்து மேலே போகணும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து நம்ம அம்பானி வந்து ஒரு முடிவு பண்ணி, சரி இந்த சீசனில் வந்து தோனி போகிறனால தோனி வச்சே வந்து ஆட் எல்லாத்தையுமே ப்ரொமோஷன் ஆடு ஜியோ சினிமா வந்து டவுன்லோட் பண்ணுங்கள், இந்தமாதிரி வந்து இந்த சீசன் ஐபிஎல் வந்து நீங்கள் ஜியோ சினிமாவில் தான் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி அவரையும் சச்சின் இவங்களெல்லாம் வச்சே வந்து நிறைய ஆடு, பெரும்பாலும் ஆடு எல்லாம் பார்த்திங்கன்னா தோனி சச்சின் அவங்க வச்சு தான் வந்து ஜியோ சினிமா ஆடு எல்லாம் வந்துடும். அவங்களோட ஆடும் எல்லாத்தையுமே அதிலே வந்து ஜியோ சினிமாவிலேயே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை பிளான் போட்டு பண்ணியிருக்காரு. எப்படின்னா வந்து சிம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜியோ சிம்மு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த டைமில் வந்து 14 நெட்வொர்க் பக்கமாக இருந்தது. ஓகேவா, ஐடியா, ஏர்செல்லு, அந்த மாதிரி இந்த வோடாஃபோனு, பிஎஸ்என்எல் அப்படின்னு நிறைய நெட்வொர்க்கெல்லாம் இருந்தது. ஓகேவா, அப்படி அவ்வளோ நெட்வொர்க்கையும் வந்து முடிச்சு விட்டு இப்போ வந்து தனியாக ஒரே ஒரு நெட்வொர்க்காக இருக்குது ஜியோ சிம். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கும். ஏன்னா வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் என்ன பண்ணாருன்னா இவர் வந்து கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு 3 மாதம் ஃப்ரீ, நீங்கள் வந்து நெட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரீயாக சிம் இது கொடுத்து, என்ன சொல்கிற ஆதார் கார்டு இருந்தால் அப்படின்னு வந்து சிம் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க. அதுக்கப்புறமும் மறுபடியும் ஒரு 3 மாதம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. மறுபடியும் வந்து சிம் அதே சிம் வந்து ரீசார்ஜ் வந்து நெட் வந்து ஃப்ரீன்னு இப்படியே வந்தாங்க. ஏன்னா ஒரு சிம்மு என்ன சொல்கிறது, ஒரு மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணணும்னா ஒரு 250 ரூபா அந்த மாதிரி இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து அவங்க ஃப்ரீயாக வந்து விட்டனால பல நெட்வொர்க் எல்லாமே போயிடுச்சு. ஓகேவா, இப்போலாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்ன சொல்கிறது, இந்த வோடாஃபோனு, ஐடியா, இந்த மாதிரி ஏர்செல்லு, இந்த மாதிரி வந்து நிறைய இது நெட்வொர்க்லாம் வந்து இப்போதைக்கு வந்து நஷ்டத்தில் போய் பாதி நெட்வொர்க்கே இல்லை. ஓகேவா, இப்போ வந்து ஒரே டஃப் கொடுத்துட்ருக்க நெட்வொர்க்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏர்டெல் தான் வந்து ஜியோவுக்கு வந்து டஃப் கொடுத்துட்ருக்காங்க. பிஎஸ்என்எல் அதே மாதிரி வந்து வோடாஃபோன் இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் நஷ்டத்தில் தான் போயிட்டுருக்கு. ஏர்டெல் தான் இப்போதைக்கு வந்து ஒரு கொஞ்சம் டஃப் கொடுக்குற அளவுக்கு ஜியோ சிம் இது இருக்குது. ஓகேவா, அங்கேயே சிம்லேயே வந்து அவர் வந்து சாதிச்சிட்டார். ஓகேவா, ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீயாக கொடுத்து அதுக்கப்புறமேலே வந்து பெரிய சிம் எல்லாத்தையுமே வந்து நெட்வொர்க் எல்லாத்தையுமே வந்து முடிச்சிட்டாரு. அதே மாதிரி தான் இப்போ வந்து ஓடிடிவிலையும் வந்து பண்ண போகிறாரு. இவரோட டார்கெட்டே வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் தான் வந்து அதிக டவுன்லோடு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய மக்களால் வந்து பார்க்குறது வந்து நெட்ஃப்ளிக்ஸ் தான். இதை வந்து நம்ம வந்து இவங்களோட அதிகமாக போகணும் அப்படின்னு என்ன பண்ணுறாருன்னா, இப்போ வந்து ஃபுட்பால் பார்த்திங்கன்னா வந்து 1% மக்கள் தான் வந்து ஃபுட்பாலெல்லாம் பார்ப்பாங்க. இதே வந்து ஐபிஎல் வந்து பார்த்திங்கன்னா வந்து கணக்கிடும் போது பார்த்திங்கன்னா 10% மக்கள் வந்து ஐபிஎல் வந்து பார்க்குறாங்க. ஓகேவா, இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ ஹாட்ஸ்டார், ஓகேவா, இதுக்கு முன்னாடி வந்து ஹாட்ஸ்டாரில் தான் எல்லாருமே ஐபிஎல்லாம் பார்த்துருக்காங்க. ஹாட்ஸ்டாரில் பார்க்கும்போது ஒரு மேட்ச் வந்து பெரும்பாலும் மக்கள் ஆவரேஜாக இது பார்க்கும்போது 1.5 கோடி பேர் வந்து பார்க்குறாங்க ஒரு மேட்ச்சை. ஓகேவா, அது வந்து டிஃப்ரெண்ட் டைமில் வந்து ஒரு மேட்ச் வந்து 1.5 கோடி பேர் வந்து பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது இவரோட டார்கெட் வந்து என்னென்னா, அந்த 1.5 கோடி வந்து 5 கோடி பேர் வந்து பார்க்கணும். ஒரு மேட்ச் வந்து 5 கோடி பேர் வந்து ஐபிஎல் வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து இவரோட டார்கெட்டு. இவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணதே அதனால தான். இதனாலே வந்து நீங்கள் நினச்சிருப்பீங்க, ஃபுட்பால்லேயே வந்து 300 கோடி பக்கமாக வந்து ஆடுலேயே வந்து இன்கம் எடுத்துட்டார். இவர் வந்து ஐபிஎல் வந்து 5 வருஷத்துக்கு எடுத்துறாரு. ஓகேவா, 5 வருஷத்துக்கு எடுக்கும்போது அதை வந்து 300 கோடி வந்து 3000 கோடியே கூட அவர் வந்து எடுத்துருவார். ஆடை வந்து 5 வருஷம் போது எவ்வளோ இன்கம் எடுத்துருவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறது, நீங்கள் ஜியோ சினிமாவில் வந்து ஐபிஎல் பார்ப்பீங்க, அதில் வந்து என்ன சொல்கிறது, வீடியோட குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து 4K இதில் வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா, அவ்வளோ இது குவாலிட்டியாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆடியோவும் வந்து அவ்வளோ இது குவாலிட்டியாக இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு மேட்ச் நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சா சும்மா 1 மணி நேரத்துலேயே வந்து நீங்கள் ஒரு 1000 இதில் குவாலிட்டியில் வச்சாவே 1 GB டேட்டா வந்து சீக்கிரமாக தந்துடும். அப்படிங்கும்போது நீங்கள் அதில் வந்து கம்மி குவாலிட்டிலையும் வச்சு நீங்கள் வந்து மேட்ச் பார்த்தாலும் வந்து 1 GB வந்து தீரும். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஜிபி வந்து நீங்கள் போடுவீங்க. ஓகேவா, எக்ஸ்ட்ரா ஜிபி வந்து போடுவீங்க. அது அந்த ரீசார்ஜ் வந்து இவங்களுக்கு தான் வரும். என்ன சொல்கிறது, எக்ஸ்ட்ரா வந்து ஜியோவில் வந்து ரீசார்ஜ் பண்ணுவீங்க எக்ஸ்ட்ரா ஜிபி, அந்த ரீசார்ஜ் அமௌண்ட்டு இவங்களுக்கு தான் வரும். இது வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜியாக வந்து நம்ம அம்பானி வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாரு. ஓகேவா, இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது இதே மாதிரி பார்த்தா வந்து ஃப்ரீயாகவே வந்து ஐபிஎல் எல்லாத்துக்கும் வந்து பார்க்க விட்டார். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து தெரியணும் அப்படின்னு வந்து பெரிய அப்பார்ட்மெண்ட் எல்லாத்தையுமே வந்து ஓகேவா, அந்த பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் போய்ட்டு ஸ்க்ரீன் எல்லாம் இது கட்டி விட்டு அங்கே போய்ட்டு ஐபிஎல் வந்து ஃப்ரீயாக டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஓகேவா, டெலிகாஸ்ட் பண்ணி அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையுமே வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் எப்படியும் அதிக பேர் இருப்பாங்க, அங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் வந்து டவுன்லோட் பண்ண வச்சிடுறாங்க. ஓகேவா, அந்த ஜியோ சினிமா வந்து டவுன்லோட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி வந்து ஃப்ரீயாக வந்து அப்பார்ட்மெண்ட்லேயே வந்து ஐபிஎல் வந்து பார்க்க வைக்கிறாங்க. இதே மாதிரி பல ஊர், மதுரையிலும் எடுத்துங்க, மதுரையிலையும் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஓகேவா, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஊரில் வந்து ஒரு ஸ்க்ரீனை வந்து கட்டி விட்டுறாங்க. அந்த கட்டி விட்டு அங்கேயே வந்து என்ன சொல்கிறது ஐபிஎல் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அங்கே இருக்கவங்க எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணிடுறாங்க. ஓகேவா, ஜியோ சினிமா இப்படி வந்து டவுன்லோட் பண்ணி ஜியோ சினிமா வந்து டவுன்லோட்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது. நான் வந்து ஒரு 2 மாதத்தில் வந்து 10 கோடி டவுன்லோடு வந்து கொண்டு வந்தாங்க ஃபுட்பால் இதில். அப்போயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது வந்து 5 வருஷம் ஐபிஎல் வந்து 5 வருஷம். அப்போனா வந்து இதில் வந்து அவர் எவ்வளோ ரெவன்யூ வந்து எதிர்பார்த்துருப்பார். ஓகேவா, அந்த மாதிரி இது
ஏன்னா இன்னொன்று என்ன சொல்கிறதுனா, நம்ம ஜியோ சினிமா வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களோட காம்படிட்டரே வந்து பார்த்திங்கன்னா வந்து நெட்ஃப்ளிக்ஸ். ஓகேவா, நெட்ஃப்ளிக்ஸ் தான் இவங்களோட காம்படிட்டர். அதில் வந்து ஏன்னா 20% மக்கள் வந்து அதை தான் வந்து பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அதோட இன்கம் எவ்வளோ அப்படின்னு பார்க்குறாங்க. அது வந்து போன வருஷத்துக்கு மட்டும் வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட $31.6 பில்லியன் வந்து இன்கம் வந்திருக்கு நெட்ஃப்ளிக்ஸில் மட்டும் போன வருஷம் மட்டும். ஓகேவா, இதே இந்த வருஷம் நம்ம ஜியோ சினிமா வந்து புதுசாக ஐபிஎல் எல்லாத்தையும் எடுத்துருக்காங்க. அவங்களோட வந்து இவங்க வந்து மேலே போகணுன்னு தான் வந்து அம்பானி வந்து பார்க்குறாரு. நெட்ஃப்ளிக்ஸோட வந்து நம்ம தான் மேலே போகணும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது, அப்போனா அதில் வந்து எவ்வளோ ரெவன்யூ வந்து அவர் வந்து ஜென்ரேட் பண்ண போகிறாரு இந்த ஐபிஎல்லில் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஐபிஎல் எல்லாமே வந்து ஃப்ரீன்னு வந்து ஃப்ரீயாக விட்றாங்க. ஓகேவா, ஏன்னா வந்து அவர் வந்து இன்வெஸ்ட் பண்ணதே வந்து ஒரு 10%. ஏன்னா என்ன சொல்கிறது, அந்த 450 கோடி போட்டு வந்து 300 கோடி வந்து ஆட்லேயே வந்து எடுத்துட்டார். நம்ம அம்பானி வந்து ஃபுட்பால் வந்து இதுலேயே வந்து ஆட்லேயே வந்து எடுத்துட்டார். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜியோ ஃபைபர் அந்த மாதிரி வந்து நிறைய அவங்களோட ப்ராடக்ட் வந்து ஆடில் வந்து விடுறது, மற்றவங்களோட ஆடும் வந்து ஆட் பண்ணுறது, அதுலேயே வந்து 300 கோடி பக்கமாக எடுத்தார். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து 5 வருஷம் அக்ரிமெண்ட்னால வந்து நிறைய வந்து பெரிய பெரிய ஆடு மட்டும் வந்து ரன் பண்ணுற மாதிரி வந்து வைப்பாங்க. ஏன்னா வந்து அப்படின்னா தான் வந்து ரெவன்யூ அதிகமாக வரும். ஏன்னா வந்து ஐபிஎல் வந்து நிறைய பேர் வந்து பார்க்கறனால அவங்களோட ப்ராடக்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து நம்ம அம்பானி வந்து பிளான் பண்ணியிருக்கிறாரு. அதனால தான் அவர் வந்து 23,758 கோடி போட்டு இந்த 5 வருஷத்துக்கு வந்து ஐபிஎல் வந்து இதில் எடுத்துருக்காரு. ஓகேவா, இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும் ஃப்ரீயாக தானே வருது ஐபிஎல் வந்து, என்ன நம்ம என்னப்பா பண்ண போகிறோம், நெட்டு மட்டும் தானே வந்து போட போகிறோம், நெட்டு வந்து போட்டால் ஐபிஎல் வந்து ஃப்ரீயாக பார்க்கலாம் அப்படின்னு இருக்குது. இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து எல்லாமே வந்து ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. ஓகேவா, இதுக்கு முன்னாடியே வந்து ஹாட்ஸ்டார்லேயும் இந்த மாதிரி தான் வந்தாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து ஐபிஎல் வந்து ஃப்ரீயாக தான் எல்லாருமே வந்து பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமேல தான் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் இதை வந்து ஆட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஓகேவா, கொஞ்ச நாளுக்கு அப்புறமேல தான் விஐபி அப்படி இப்படின்னு வந்து தனித்தனியாக வந்து சப்ஸ்கிரிப்ஷன் இது போட்டால் தான் உங்களால் வந்து ஐபிஎல் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு வந்து போட்டாங்க. ஓகேவா, இப்போ அதே மாதிரி வந்து ஜியோ சினிமாவும் பண்ணுவாங்களா இல்லையா? எப்படி இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 2-3 வருஷம் ஃப்ரீயாக வந்து பார்க்க விட்றாங்க. அதுக்கப்புறமேல வந்து சப்ஸ்கிரிப்ஷன் போட்டால் தான் வந்து உங்களால் வந்து ஐபிஎல் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு அவங்களும் போட்டாங்கன்னா வந்து இவங்களோட ரெவன்யூ வந்து இன்னும் அதிகமாக தான் ஆகும். ஓகேவா, நம்ம ஜியோ சினிமாவில் வந்து இன்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வரும். இதே மாதிரி தான் வந்து அவங்களோட டார்கெட்டே வந்து நெட்ஃப்ளிக்ஸ். அவங்க நெட்ஃப்ளிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆடெல்லாம் எதுவுமே இல்லை, ஒன்லி வந்து சப்ஸ்கிரிப்ஷன் இது ஒன்று வச்சு தான் வந்து அவங்க இது இருக்கிறாங்க. அதனால தான் அவங்களோட ரெவன்யூ அவ்வளோ இருக்குது. சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆடு வந்து ரன் பண்ணுவாங்க. அதே மாதிரி இன்னும் கொஞ்ச நாள் போனோன்னே சப்ஸ்கிரிப்ஷன் இதுவும் பண்ணாங்கன்னா அவங்களோட ரெவன்யூ வந்து அதிகமாக தான் வரும். ஓகேவா, இதில் வந்து உங்களுக்கு என்ன புரியுதுன்னா, அவர் வந்து ஒரு கேண்டி கிரஷ் விளையாடும்போது அவரோட என்ன சொல்கிறது, ஒரு ஆடு வந்து நம்மளை வந்து பார்க்க வைக்கிறாங்க. ஒரு கேமு இருக்கும்போது வந்து பெருசாக வந்து ஆடு வந்து மக்கள் வந்து பெருசாக எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆடு இருந்தால் சரி ஓகே அப்படின்னு அடுத்தது வந்து டக்குன்னு வந்து கேமுக்குள்ளே வந்துடுவாங்க அப்படின்னு அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம அம்பானி வந்து பிடிச்சிட்டாரு. நம்ம கேம் விளையாடும் வந்து ஆடு வந்து பெருசாக நம்ம வந்து எந்த ஒரு பாதிப்பு இதெல்லாம் ஒன்றும் வரல, நம்ம வந்து அடுத்தடுத்து அந்த இதுக்குள்ளே அந்த கேமுக்குள்ளே தான் வந்து போகிறோம் அப்படின்னு வந்து அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து அவர் இது வச்சு அதே மாதிரி தான் வந்து இந்த ஐபிஎல்லே வந்து பெரிய என்ன சொல்கிறது, பெரிய ஒரு இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ண போகிறாரு நம்ம அம்பானி. சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி எப்படி வந்து அம்பானி வந்து பண்ணியிருக்காரு அதை வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பேன். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் அந்த கீழே இருக்க அந்த ரெட் கலர் பட்டனை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்னு வச்சிங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.